ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் சளி இருமல் பிரச்சனை நம்ம கிட்ட வரவே வராது. அப்படி ஒரு கஷாயம் உங்களுக்கு நான் போட்டு காட்ட போகிறேன். பாருங்கள், இந்த கஷாயம் ரொம்பவே உடம்புக்கு நல்லது. இது ரொம்ப ஈஸி. இது எப்படி போடுறது நம்ம பார்க்கலாம் இன்றைக்கி. அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்க என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கைப்பிடி அளவு வேப்பங்கொழுந்து எடுத்து வச்சுருக்கேன். நொனாத்தழை கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். நொச்சிலியோட இலை ஒரு 5லேருந்து 6 இலை எடுத்திருக்கேன். 4 பல்லு பூண்டு, 1 ஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக மிளகு அதிகமாக சேர்க்கக்கூடாது. இப்போ இது எல்லாத்தையும் நான் அம்மியில் வச்சு அரைச்சி எடுத்துக்கிறேன். அம்மியில் வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதை நம்ம திட்டமாக தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம கஷாயம் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் வாரத்துக்கு ஒரு தடவை வச்சு குடிக்கலாம். சளி பிரச்சனை சுத்தமாக வரவே வராது. இருமலும் சரி. நாங்கள் எவ்ரி சண்டே எங்கள் வீட்டில் போட்டு குடிப்போம். நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.